ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு 18 வயசு ஆச்சுங்க. ஆமாம், சின்ன வயசில் நானும் என் தங்கச்சும் ஃப்ரிட்ஜ் வாங்கலான்னு கடைக்கு போனப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்போவே அடம் பிடிச்சி வாங்கணும். ஃப்ரிட்ஜ் எப்போவுமே அம்மா வீட்டில் அம்மா க்ளீனாக தான் வச்சுப்பாங்க. அம்மா அப்பா மட்டும் இருந்தால் கொஞ்சமான ஐட்டம்ஸ் தான் இருப்போம். நம்மளாம் வந்தால் நிறையவே வாங்கி நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணலான்னு எடுத்து எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டேன். இந்த முறை கொஞ்சம் நிறையவே அழுக்காக இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு நான் என்ன பண்ணேன்னாக்கா, நம்மளுடைய விம் லிக்விடை தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு ஸ்காட்ச் ப்ரைட் ஸ்க்ரப் எடுத்து எல்லாத்தையும் நல்லா தொடச்சிட்டேன். இதெல்லாமும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்கு நம்ம ஸ்காட்ச் ப்ரைட்டில் இருக்க அந்த டவலும் அந்த இதுவும் தான் யூஸ் பண்ணேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு ட்ரை பண்ணி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அம்மா மாவுலாம் இன்னமும் ஸ்டீல் பாத்திரத்தில் தான் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. என்ன தான் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக